இது ஹெச் அவுட்டு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஹெச் அவுட்டு ஷார்ட்டு காட்டுது. ஹெச் அவுட்டு டிரான்சிஸ்டர் ஷார்ட் இருக்குங்க, எல்ஓடியும் ஷார்ட் இருக்குது. இது எல்ஓடி செக் பண்ணுற வீடியோ நான் நெக்ஸ்ட்டு போடுறேன். இதில் ஹெச் அவுட்டு சேஞ்ச் பண்ணியாச்சு. 2499 ஆல்ரெடி இருந்த ஹெச் அவுட்டு நம்பரு. இதில் இப்போ நம்ம மாற்றி 1803 போட்டிருக்கு பாருங்கள். 1803 ஹெச் அவுட் மாற்றியாச்சுங்க. எல்ஓடியும் இன்னொரு கிட்லேருந்து எடுத்து போட்டிருக்கு. அது புதுசு வாங்கி போட்டால் அது எப்படி நிற்குமா என்னன்னு தெரியல. இது ஆல்ரெடி ஒரு எல்ஜி கிட்லேருந்து எடுத்து போட்டிருக்கு. இதுதான் இந்த ஊஃபர் ஜாக்கு, ஊஃபர் டைப். இது இந்த பின்னாடி கவரில் அந்த ஊஃபர் போர்டு இருக்கும், பின்னாடி 2 பின் இருக்கும். இதை குத்திட்டால் நல்லாயிருக்கும். ஊஃபர் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். சவுண்டு கேட்குறப்பே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். சாம்சங்கில் ஊஃபர் டைப் மாடல் இது. அப்புறம் ஜேம்ஸ் எவ்வளோ பணம் வேணால் தரேன்னு சொன்னார்ல, ஆனால் அவரை பற்றி எந்த ஒரு விஷயம்